பசங்களா, இதை வந்து டவுன்லோட் பண்ணிங்களா? பண்ண பிறகு இதில் தொடருங்க. ஜாலி ஃபோனிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும். இதில் என்னென்ன வந்து சவுண்ட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இதோ பாருங்கள். இது தானே ஃபஸ்ட்டு. இதை தொடுறீங்க. தொட்டுட்டு அப்படியே நகர்த்திட்டே போகிறீங்க. போயிட்டு இதை தொடணும். இந்த சவுண்டை கேளுங்க. ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எழுதுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் இதை தொட்டு அப்புறம் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஃபுல்லாக. ஓகேவா? அப்புறம் இந்த மோர் வேர்ட்ஸை தொட்டிங்கன்னா இதில் ஃபுல்லாக இன்னும் நிறைய வரும் பாரு. கேட், சாக், பேக், ஆக்ட், என்ன கேப், சிக் வரும். இதை ஃபுல்லாக படித்து வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.